இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஓகே, அதனால் எடுத்து எடுத்துக்கலாம். பாம்பு தோல் மாதிரி இருக்குது. ஆனால் நேம் போய் சீரோ பண்ணலாம். மணி பார்த்து கிளிமீன் சேவல் அடிச்சுன்னா மாயிரம் இந்த மாதிரி இருக்குங்க, ஈஸியாக இருக்கும். சேவல் அடிக்கிறது இப்படிதான் அர்த்தம் இருக்கணும். கிளிமீன் வந்து ரொம்ப சேவல் அடிக்கணும் கஷ்டம், ஆனால் மீன் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரேர் ஆழ்கடலில் பிடிக்கிறது. இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஆமாம், இதோட ஸ்டாப் ஆகிடும். இங்கே எல்லாரும் லீவுப்பா, கவர்மெண்ட் ஹாலிடே, விநாயகர் சதுர்த்தி. நான் வந்து காலையில் 9 மணிக்கெலாம் போயிடுவேன் வீட்டுக்கு. போயிட்டு அப்படியே விநாயகர் சாமி வாங்கி போயிட்டு பிள்ளையார் வாங்கி போயிட்டு செல்வர் கணபதியை படைச்சி என்ன ஒரு சேதத்தை ஒன்று போட்ட மாதிரி. என்ன விஷயம்? ஓ, பீஸ் போக பாருங்க, கொஞ்சம் பொடிசா போடும். பொடிசாவா? ஓகே ஓகே. ஒரு ஆள் இது ஒரு ஆள் இந்த பீஸ் மட்டும். ஓகே ஓகே. ரொம்ப டேஸ்டாக இருக்கும் மீன், சாப்பிட்டான மீன். வழக்க போட்டாச்சுதான் குழம்பு. ஒரு 10 கிலோமீட்டர் வந்துட்டு வீடியோலாம். ஆமாண்ணா, இப்போ வெங்கடேஷ் ஒரு பெருசாக வந்து எடுங்க, சின்னதாக ஆனால் இப்போ மட்டும்தான் இடம் வரமா இருக்கு. மீன்லாம் ஓகே.
போகலடா 6 மணி நேரம் ரெண்டு பேரும் ஜோடியா தான் போவாங்களா? அவர் கூட்டு போயிட்டு வா. இதான் நினைப்பேன். அவர் எப்படி வருவாரு? நாங்கள் ட்ரிபிள் செவனில் பார்த்துக்கே இல்லையா அவர் கூட. ட்ரிபிள் செவன் பிரச்சனை இல்லை. தீபக் வச்சுன்னா நான் 3 பேர் வந்தேன்டா. அவர் வண்டி போயிட்டு வந்தேன். அப்புறம் தீபக் இல்லை நான் பின்னாடி. ட்ரிபிள்ஸ் போட்டு தான் பிரச்சனை. ட்ரிபிள்ஸ் போட்டு தான் பிரச்சனை. போடலாம் டாலி பாரு எப்படி ஓட்டுறாரு. ஓட்டு மட்டும் போயிடலாம். காசு போடுற மாதிரி இருந்தான் குரு வேலை அப்புறம் மட்டும் ஒரு ரூபா அண்ணா எத்தனை இதே மாதிரி தான் எத்தனை இது மொத்தம் 4 மீன் ஒரு மீன் கிளீன் பண்ணிட்டேன். நான் 2 மீன் போட்டியாண்ணா? ஸ்லோவா வெட்டினா வாங்க பார்க்கலாம். எத்தனை 4:20 அப்போ எத்தனை எடுக்கணும்? 10 முழுப்பாங்கண்ணா.